வெல்கம் டு கிரியேட்டிவ் தமிழா. ஸோ இன்றைக்கி என்ன வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்துட்டிங்கன்னா 12 வோல்ட் பேட்ரி கனெக்டர் தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராஜெக்ட். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், இந்த 12 வோல்ட்டுக்கு அந்த மாதிரிலாம் பார்த்திங்கன்னா ஒரு கிளிப்பாட்டாக இருக்கும். அந்த ப்ளஸ் அண்ட் மைனஸ்க்கு வந்து இந்த அங்கே வந்து கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு கிளிப்பாட்டாக இருக்கும். அதுதான் வந்து நம்ம செய்ய போகிறோம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு அதை விட ரொம்ப யூஸ்ஃபுல். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி மட்டும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வீடியோஸ் எப்போ நோட்டிஃபை ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கனெக்டர் நம்ம செய்கிறதுக்கு என்ன வேணும்னு நான் சொல்கிறேன். 2 கிளிப் எடுத்துக்கோங்க. ஸ்டீல் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து செய்ய முடியும். எந்த மாதிரி இருந்தாலும் சரி, ஸ்டீல் மட்டும் எடுத்துக்கோங்க. பிளாஸ்டிக் மட்டும் எடுத்துடாதீங்க, ஒர்க் ஆகாது. நெக்ஸ்ட்டு நமக்கு வேறு என்ன வேணும்னா பிளாக் அண்ட் ரெட் நான் ஒயர் எடுத்துக்கிறேன். நீங்கள் என்ன வேணாலும் எடுத்துக்கோங்க. நான் என்ன சொல்லுவேன்னா பிளாக் அண்ட் ரெட்டே எடுத்துக்கோங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். ஸோ நான் தேவையான அளவுக்கு ஒயர் எடுத்துக்கிறேன். நீங்கள் எவ்வளோ லென்த்தாக வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறம் நமக்கு டேப் முக்கியமாக வேணும். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த 2 கிளிப்பை எடுத்துக்கோங்க. இந்த கிளிப்பை எடுத்துகிட்டு ஒயரை வந்து நல்லா கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பெருசாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலான்னா, இந்த மாதிரி ஹோல் இருக்கும். அந்த ஹோல்குள்ளார கரெக்டாக ஒயர் இது மாதிரி பண்ணி நல்லா வந்து சுற்றி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி சுற்றினாலே போதும். பாருங்கள், இந்த மாதிரி சுற்றினாலே போதும். இதே மாதிரி 2 ஒயரே பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ நமக்கு வந்து 2மே ரெடி ஆயிடுச்சு. இப்போது 2மே இந்த மாதிரி தான் பண்ணிக்கணும், பார்த்துக்கோங்க. நல்லா ஸ்ட்ராங்காக இது பண்ணிக்கோங்க. இதுக்கு ஒரு டேப் சுற்றிக்கலாம். ஒட்டுற மாதிரியே ஒட்டிக்கோங்க. ஓகே, இதே மாதிரி ஒட்டிக்கோங்க. இதே மாதிரி 2 அண்ணா ஒட்டிக்கோங்க. எங்கிட்ட வந்து 2மே பிளாக் டேப் தான் இருந்தது, அதனால் பிளாக்கே ஒட்டிக்கிட்டேன். உங்கள்கிட்ட டேப் வந்து ரெட் கலரில் இருந்ததுன்னா ரெட்டுக்கும் ரெட்டும், பிளாக்குக்கும் பிளாக்கும் ஒட்டிக்கோங்க. எங்கிட்ட இதுதான் இருந்தது. இப்போது அவ்வளோதான், ஈஸியாகவே முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்குறது தான் நம்ம டைம். இப்போ டெஸ்ட் பண்ணிடலாம். வந்து பேட்ரியில் வந்து ஃபிட் பண்ணிடலாம். இப்போ வந்து நம்ம ஃபிட் பண்ணிடலாம். நான் பிளாக்கை ஃபிட் பண்ணுறேன். ஓகே, கரெக்டாக ஃபிட் ஆகிடுச்சு. உங்கள்கிட்ட நான் காட்டுறதுனால நல்லா வந்து ஃபிட் பண்ணி காட்டிகிட்டு இருக்கேன். சும்மாவே அதை இந்த டெர்மினல் அந்த இது பட்டாலே போதும், கரெக்டாகவே ஃபிட் ஆகிக்கும். ஓகே, இப்போ ஃபிட் ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம மேலே ஃபிட் பண்ணியிருக்கோம் 2 பக்கம். இந்த மாதிரி நல்லா வந்து ஃபிட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து நம்ம டெஸ்ட் பண்ணிடலாம். ஓகே, நல்லா ஃபாஸ்ட்டாகவே சுற்றுது. நம்ம பண்ண கனெக்டரை வந்து நல்லாவே வேலை செய்யுதுன்னு நான் சொல்லுவேன். இப்போ யூஸ்ஃபுல் தான். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பேர்த்துக்கிட்ட இந்த இது இல்லாமல் இருக்கும். என்கிட்ட வந்து இல்லை. எனக்கு வந்து ரொம்பவுமே யூஸ்ஃபுல் தான். இந்த ப்ராஜெக்ட் வந்து எனக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கொஞ்சம் ஒரு ஈஸியான ப்ராஜெக்ட் தான், நீங்களே பண்ணலாம். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் வீடியோஸ் அப்போ நோட்டிஃபை ஆகும். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ வேணும்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.